ஆண்ட்ஸ் பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த பாலினேஷன் எப்படி தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி தாங்க தூக்கிட்டு போகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது உடம்புல இப்படி தான் பாலினேஷன்லாம் ஒட்டிக்கும். அது அப்படியே இன்னொரு ஃப்ளவருக்கு போகும்போது அந்த ஃப்ளவர் ஈஸியாக பாலினேட் ஆகிடும். இந்த மாதிரி எறும்பு மூலியமா பாலினேஷன் நடக்கிறத மிர்மிகோஃபிலின்னு சொல்லுவாங்க. எறும்பு மூலியமா மட்டும் இல்லாமல் பட்டாம்பூச்சிகள், வண்டுகள், மற்ற சின்ன சின்ன இன்செக்ட் மூலியமா பாலினேஷன் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட மைக்ரோஸ்கோபிக் வியூல பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.